Hi viewers, welcome back to my channel. So hotel check out பண்ணிட்டோம். இப்போ ஜட்டாயுக்கு போயிட்டு இருக்கோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஹோட்டல் துவாரகால அந்த வீடியோவை மறக்காம பாருங்க. என்னோட ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன். ஸோ ஜட்டாயு எர்த் சென்டருக்கு வரும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 11 o'clock 11:30 இருக்கும். பட் அன்எக்ஸ்பெக்டடாக அவ்வளோ கூட்டம், அவ்வளோ ரஷ்ஷுங்க. இது நாங்கள் சத்தியமாக எதிரே பார்க்கல. நிறைய ட்விஸ்ட் இருந்தது அங்கே போனதுக்கப்புறம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நான் வர வீடியோஸில் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஜட்டாயுவில் வந்து கேபிள் காரில் போகிறதுக்கு ஒரு தனி க்யூ, நீங்கள் படியில் ஏறி போகிறதுக்கு தனி க்யூ. ஸோ படி ஏறி போகணும் அப்படின்னா 836 ஸ்டெப்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஆல்மோஸ்ட் 1.5 கிலோமீட்டர்ஸ்ன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஜட்டாயுவில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் அங்கே போனால் என்னெல்லாம் ஷாக் நமக்கு வரும் அப்படிங்கிற விஷயமும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ண போகிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்டே டியூன்.